குரு பகவானின் முக்கிய ஸ்தலங்கள். முதலாவதாக திட்டை. தஞ்சாவூரிலிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் திட்டை என்ற திருத்தலம் இருக்கிறது. தென்குடி திட்டை என்று பெயர் பெற்ற இத்தலத்தில் கோவில் கொண்டுள்ள இறைவன் பெயர் உலகநாயகி உடனுறை வசிஷ்டேஸ்வரர். இத்திருத்தலத்தில் குரு பகவானுக்காக தனிச்சன்னதி இருப்பது தனிச்சிறப்பு. இங்கு கருவறையில் உள்ள சிவலிங்க திருமேனி மீது குறிப்பிட்ட இடைவெளிக்கு ஒரு முறை தானாகவே ஒரு சொட்டு நீர் விழுந்து கொண்டிருப்பது தனிச்சிறப்பு. மேல்தளத்தில் சந்திர காந்தக்கல் அமைந்திருப்பது இதற்கு காரணம். இரண்டாவதாக திருச்செந்தூர் முருகனின் 6 படை வீடுகளில் இரண்டாவதாக இருப்பது திருச்செந்தூர் கோவில். திருச்செந்தூர் திருத்தலம் குரு பகவானின் பரிகாரத்துக்கு அவசியம் தரிசிக்கப்பட வேண்டிய தலம் இது. மூன்றாவதாக ஓமம்புலியூர். சிதம்பரத்துக்கு தென் மேற்கில் சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் உள்ளது. இறைவன் பெயர் துயர் தீர்த்த நாதர். இறைவி பெயர் பூங்கொடி நாயகி. இறைவன் தட்சிணாமூர்த்தியாக உமையமைக்கு பிரணவ மந்திரத்தை விளக்கிய தலம் இது. இத்தலத்திற்கு பிரணவ வியாக்கியானபுரம் என்ற பெயரும் உண்டு. புலி ஒன்றுக்கு அஞ்சிய வேடன் வில்வ மரத்தில் ஏறி இரவு முழுவதும் வில்வ இலைகளை பறித்து போட கீழே இருந்த சிவலிங்கத்தின் மீது வில்வ இலைகள் விழுந்து கொண்டிருந்ததால் அவனுக்கு சிவனருள் கிட்டிய தலம் இது. இங்கு தட்சிணாமூர்த்தி உயர்ந்த பீடத்தில் காணப்படுகிறார். நான்காவதாக திருலோக்கி. தஞ்சை மாவட்டத்தில் திருப்பனந்தானிலிருந்து ஆடுதுறை செல்லும் பாதையில் 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. காளையின் மீது இறைவனும் இறைவியும் வீட்டிற்கும் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட அற்புத சிற்பம் அமைந்துள்ள இத்தலம் இது. இறைவனை வழிபட்ட குரு பகவானை இங்கு வழிபட ஏற்ற பலம் பெறலாம். ஐந்தாவதாக ஆலங்குடி. கும்பகோணத்துக்கு அருகில் அமைந்துள்ளது. இறைவன் ஆலகால விஷம் உண்டதால் ஆலங்குடி என பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. இங்கு கோவில் கொண்டிருக்கும் ஈசன் பெயர் ஆபத் சகாயேஸ்வரர். அம்மன் பெயர் ஏலவார்குழலி. அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவராலும் பாடப்பெற்ற இந்த திருத்தலத்தில்தான் தேவி தவம் செய்து இறைவனை மணந்து கொண்டார். தேவி திருமணம் செய்து கொண்ட இடம் இப்போதும் திருமண மங்கலம் என்று அழைக்கப்படுகின்றது. ஆறாவதாக மயிலாடுதுறை. இத்தலத்தில் கோவில் கொண்டுள்ள மயூரநாதரை குரு பகவான் வழிபட்டதாக ஐதீகம். இங்கு தட்சிணாமூர்த்தியாக அருள் பொழியும் குரு பகவானையும் உத்திரமாயூரம் என்று அழைக்கப்படும் வள்ளற் கோவிலில் தட்சிணாமூர்த்தியாக ரிஷப தேவருக்கு உபதேசம் செய்யும் மேதா தட்சிணாமூர்த்தியில் பெருமாளையும் வழிபட குரு தோஷங்கள் நிவர்த்தியாகும். ஏழாவதாக தேவூர். திருத்துறைப்பூண்டியிலிருந்து கீவளூர் செல்லும் பாதையில் உள்ளது இத்தலம். இத்தலத்து இறைவனுக்கு தேவ குருநாதன் என்று பெயர். குரு பகவான் வழிபட்ட தலம் இது. நன்றி.